ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் எல்லா எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகள் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தலாமா? வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேது தமிழ்ச்செல்வி இப்போ தாங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா நம்ம தாமரைக்கு அவங்க அத்தை ஒரு மாப்பிள்ளையை பார்க்குற மாதிரி ஒரு சாமியாரை பணக்காரவங்க அந்த மாதிரி பில்டப் பண்ணி விட்டுருப்பாங்க இல்லையா. தாமரை அவங்களுக்கு கால் பண்ணி அவர் பேசிகிட்ருக்காருங்க. அவரும் சாமியார் வேஷத்தில் படுத்துக்கிட்டே பேசிகிட்ருக்காரு. தன்னை ஒரு பெரிய பணக்காரர் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்ச்செல்வி நம்ம சேதுக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என் மேலே காட்டுற அன்பெல்லாம் உண்மைதானா? நீங்கள் இப்படி தான் இருப்பீங்களா? என்ன மாறிடுவீங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. சேது இல்லை, நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லிகிட்டு இருக்காரு. இன்றைக்கான எபிசோட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு.